Hi friends, welcome to my channel Civil Engineering. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா KPSC 2016 AE question paper உடைய soil mechanics topic பார்க்க போறோம். Already strength of materials பார்த்திருக்கோம் வீடியோ. So அதுடைய continuation soil mechanics 12th question பார்க்கலாம். A soil having uniformity coefficient less than 4 is called. Option A uniform. Right answer is option A. So soil உடைய uniform uniformity coefficient கொடுத்திருக்காங்க. What is uniformity coefficient? It is denoted by Cu. Uniformity coefficient Cu is equal to D60 divided by D10. D60 is the particle size such that 60% particles are finer than this size. D10 is 10% particle finer than that size. So D10 is the effective size of particle. Particle உடைய effective size என்ன அப்படினு சொன்னா D10 னு சொல்வோம். Uniformity coefficient is the measure of particle size range. So uniformity coefficient Cu is equal to D60 by D10. So uniformity coefficient value is always greater than or equal to 1. So uniformity coefficient C equal to always greater than 1 தான் இருக்கும். Uniformity coefficient value greater than or equal to 4 இருந்தா well graded gravel, greater than or equal to 6 இருந்தா well graded sand. Here question நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா uniformity coefficient less than 4. Uniformity coefficient less than 4 means two conditions இருக்கு. ஒன்னு வந்து poorly graded or uniformly graded. So uniformity coefficient value less than 4 இருந்தனா poorly graded இருக்கும் இல்லனா uniformly graded இருக்கும். So ரெண்டுல ஒன்னா இருக்கும். So என்ன அப்படினா இங்க வந்து நமக்கு ஆப்ஷன்ல uniformly graded இருக்கு, uniform போடலாம். So but poorly gradedனா என்ன, uniformly gradedனா என்ன அப்படினு சொல்லி பார்க்கலாம். Cu value அந்த uniformity coefficient value equal to 1 இருந்ததுனா அது வந்து uniformly graded. So 2 or 3 அந்த மாதிரி values இருந்தது அப்படினா அது வந்து poorly graded. Example வந்து beach sand. Poorly graded example beach sand. So uniformity coefficient value always greater than or equal to 1 தான் இருக்கும். Uniformity coefficient value greater than or equal to 4 means well graded gravel. Uniformity coefficient value greater than or equal to 6 means well graded sand. Uniformity coefficient value less than 4 means poorly graded or uniform graded. Uniformity coefficient is equal to 1 mean uniform graded. Uniformity coefficient is 2 or 3 means poorly graded. Example beach sand. So here the correct answer is uniform. Soil having uniformity coefficient less than 4 is called uniform. So the next question, the maximum size of clay particle is. So the clay particle உடைய maximum size என்ன அப்படின்னா 2 micron. So that is here answer is option C 0.002 mm. So microns ல பார்த்தோம்னா 2 microns, mm ல 0.002 mm. So clay particles உடைய size வந்து less than 2 microns இருக்கும். So 2 micron, less than 2 micron னாலே அது clay. So less than 2 micron, so maximum size is 2 micron. So clay particle உடைய shape என்ன அப்படினா flaky shape. So already in the question in clay உடைய properties அப்படினு சொல்லிட்டு அதுடைய size அதுடைய shape flaky shape. So இது எல்லாமே வந்து ISRO ISRO question ல ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். கிளே மினரல்ஸ் 3 மினரல்ஸ் இருக்கு, கயலனைட், இல்லைட், பாண்ட் மார்லனைட். பாண்ட் மார்லனைட் வந்து ஹைலி எக்ஸ்பான்சிவ் நேச்சர் அண்ட் பர்சஸ் ஹை சிங்கேஜ் அண்ட் ஸ்வெல்லிங் ப்ராப்பர்ட்டி. ஸோ த மாண்ட் மார்லனைட் மினரலுக்கு எக்ஸாம்பிள் வந்து பென்டனைட் கிளே. ஸோ பென்டனைட் கிளே உடைய லிக்யூட் லிமிட் நமக்கு இருக்கு. ஸோ பென்டனைட் கிளேக்கு வந்து லிக்யூட் லிமிட் ரொம்ப ஹையாக இருக்கும், 400 to 600% இருக்கும். ஸோ பென்டனைட் கிளே இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் மாண்ட் மார்லனைட். மாண்ட் மார்லனைட் தான் வந்து ஒரு ஆக்டிவ் கிளே மினரல். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ த ரேஷியோ பிட்வீன் தி டோட்டல் வால்யூம் ஆஃப் வாய்ட்ஸ் அண்ட் தி டோட்டல் வால்யூம் ஆஃப் சாலிட்ஸ் இஸ் கால்டு. ஸோ த ரேஷியோ பிட்வீன் தி டோட்டல் வால்யூம் ஆஃப் வாய்ட்ஸ் அண்ட் தி டோட்டல் வால்யூம் ஆஃப் சாலிட்ஸ் இஸ் கால்டு வாய்ட் ரேஷியோ. ஸோ வாய்ட் ரேஷியோ ஆப்ஷன் ஏ ரைட் ஆன்சர் வாய்ட் ரேஷியோ. ஸோ வாய்ட் ரேஷியோ மீன் இட் இஸ் டினோட்டட் பை இ. ஸோ இஸ் ஈக்குவல் டு வால்யூம் ஆஃப் வாய்ட்ஸ் டிவைடட் பை வால்யூம் ஆஃப் சாலிட்ஸ். ஸோ இஸ் ஆல்வேஸ் கிரேட்டர் தேன் ஜீரோ. ஸோ இ வாய்ட் ரேஷியோ வேல்யூக்கு அப்பர் லிமிட் எதுவுமே கிடையாது, எப்பவுமே கிரேட்டர் தேன் ஜீரோவாக இருக்கும். அப்பர் லிமிட் தர் இஸ் நோ அப்பர் லிமிட். ஸோ மேக்ஸிமம் வேல்யூ இன்ஃபினைட்டாக தான் இருக்கும். ஸோ வாய்ட் ரேஷியோ ஃபார் ஃபைன் கிரெயின் சாயில் இஸ் ஆல்வேஸ் கிரேட்டர் தேன் வாய்ட் ரேஷியோ ஆஃப் கோஸ் கிரெயின் சாயில். ஸோ வாய்ட் ரேஷியோ இஸ் ஆல்வேஸ் கிரேட்டர் தேன் ஜீரோ, தெர் இஸ் நோ அப்பர் லிமிட் ஃபார் வாய்ட் ரேஷியோ. ஸோ வாய்ட் ரேஷியோ ஆஃப் ஃபைன் கிரெயின் சாயில் இஸ் ஆல்வேஸ் கிரேட்டர் தென் வாய்ட் ரேஷியோ ஆஃப் கோஸ் கிரெயின் சாயில். ஸோ நெக்ஸ்ட் டைம் போராசிட்டி கொடுத்துருக்காங்க. போராசிட்டி என், இட் இஸ் டினோட்டட் பை என். போராசிட்டி என் ஈக்குவல் டு வால்யூம் ஆஃப் வாய்ட்ஸ் டிவைடட் பை டோட்டல் வால்யூம். ஸோ த போராசிட்டி வேல்யூ 0 to 100 இருக்கும். வாய்ட் ரேஷியோ போராசிட்டி ரெண்டுக்கும் உள்ள ரிலேஷன், ரெண்டு டேம் ரெண்டு ரிலேஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ரிலேஷன் இ வாய்ட் ரேஷியோ இஸ் ஈக்குவல் டு என் பை 1 மைனஸ் என்.
So next relation, porosity n is equal to e by 1 plus e. So void ratio, porosity, rendu term paakrom. So void ratio e is equal to volume of voids divided by volume of solids. Porosity n is equal to volume of voids divided by total volume. So the next question, the most accurate method of determining the water content in a sample of soil is. So the right answer is option C, oven drying method. So water content determine பண்றதுக்கு most accurate method oven drying method. So here இங்க வந்து sand bath method, calcium carbide method, alcohol method கொடுத்திருக்காங்க. இந்த 3 methods மே வந்து water content determining method தான். So other another 2 methods for water content determination இருக்குது. என்னெல்லாம் அப்படினா radiation method, torsion balance moisture. Radiation method, torsion balance moisture. So oven drying method, sand bath method, alcohol method. இந்த த்ரீ மெத்தட்ஸோட பிரின்சிபல் சேம் தான். ஸோ ஓவன் ட்ரைங் மெத்தடில் வந்து நம்ம அவனில் வந்து ட்ரை பண்ணுவோம், லேபில் பண்ணுவோம். ஒரு ஸ்டாண்டர்ட் மெத்தட் அண்ட் மோஸ்ட் அக்யூரேட் மெத்தட். ஸோ அங்கே வந்து ட்ரையிங் ப்ராசஸ் அவனில் நடக்கும். இதே சாண்ட் பாத் மெத்தடில் சாண்ட் பாத் ட்ரை ஆஃப் ஹெட் சாயில் இஸ் டன் யூசிங் சாண்ட் பாத். ஆல்கஹால் மெத்தடில் ட்ரை ஆஃப் ஹெட் சாயில் இஸ் டன் யூசிங் மெத்திலேட்டர் ஸ்பிரிட். ஸோ ஓவன் ட்ரையிங் மெத்தடில் ஒரு அனதர் ஒன் ஸ்டேட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, 2 mm ISCவில் மினிமம் சாயில் எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்னா 50 gram எடுப்பாங்க. ஓவன் ட்ரையிங் மெத்தடில் 2 mm ISCவில் மினிமம் சாயில் 50 gram எடுப்பாங்க. ஸோ த நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டின்லேயே அனதர் ஒன் பாயிண்ட் இருக்குது. கால்சியம் கார்பைட் மெத்தட் இருக்குது. ஸோ சாண்ட் பாத் மெத்தட், ஓவன் ட்ரையிங் மெத்தட், ஆளுகால் மெத்தட், இந்த மூணுக்குமே பிரின்சிபல் சேம். கால்சியம் கார்பைட் மெத்தட் என்ன அப்படின்னா, ஸோ வாட்டரோட கால்சியம் கார்பைட் ரியாக்ட் ஆகும்போது அசிடிலின் கேஸ் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ த ப்ரெஷர் எக்ஸர்டட் பை அசிடிலின் கேஸ் ஆன் டயாஃப்ராம் இஸ் மெஷர்டு விச் இஸ் தி மெஷர் விச் கிவ்ஸ் தி மெஷர் ஆஃப் வாட்டர் கண்டென்ட். ஸோ அசிடிலின் கேஸுடைய ப்ரெஷர் எவ்வளோ எக்ஸர்ட் ஆகுது அப்படிங்கிறதுலேருந்து நம்ம வந்து வாட்டர் கண்டென்ட் மெஷர் பண்ணுறோம் கால்சியம் கார்பைட் மெத்தடில். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தி வெட் சீவ் அனாலிசிஸ் ஆஃப் ஃபைன் பார்ட்டிகல்ஸ் இஸ் டன் இஃப் நியர்லி ஆல் தி சாயில் பார்ட்டிகல்ஸ் பாஸ் த்ரூ ஸ்கொயர் சீவ் ஓப்பனிங்ஸ் ஆஃப் ஆப்ஷன் ஏ 0.075 mm. ஸோ வெட் சீவ் அனலைசிஸ் நடக்குது. வெட் சீவ் அனலைசிஸ் எதுக்கு பண்ணுவோம், ஃபைன் கிரெயின் சாயிலுக்கு பண்ணணும். ஃபைன் கிரெயின் சாயில் தட் இஸ் சில்ட் அண்ட் கிளே. சில்ட்னாலே அதோடைய பார்ட்டிகல் சைஸ் வந்து லெஸ் தென் 75 micron to 2 micron தான் இருக்கும். ஸோ 75 micron விட கம்மியாக இருக்கும். ஸோ 0.075 mm சீவில் பாஸ் பண்ணணும். சாயில் கிரெயின்ஸை வந்து வாஷ் பண்ணுவோம். வாஷிங் ஸ்பெசிமன் ஆன் 75 micron சீவ். ஸோ ட்ரை சீவ் அனலைசிஸ் அப்படின்னா கிரேட்டர் தென் 75 micron பார்ட்டிகல்ஸ் வந்து பாஸ் பண்ணுவோம். வெட் சீவ் அனலைசிஸில் லெஸ் தென் 75 micron பார்ட்டிகல்ஸ் தட் இஸ் சில்ட் அண்ட் கிளே. வெட் சீவ் அனலைசிஸ் இஸ் செடிமெண்டேஷன் அனலைசிஸ். ஸோ இட் இஸ் பேஸ்ட் ஆன் ஸ்டோக்ஸ் லா. ஸோ இதில் வந்து செட்லிங் வெலாசிட்டியை வந்து ஃபைன் பண்ணுறாங்க ஸ்டோக்ஸ் லா மூலமாக. ஸோ ஸ்டோக்ஸ் லா இஸ் வேலிட் ஃபார் பார்ட்டிகல் சைஸ் ஆஃப் 0.2 mm to 0.2 micron. ஸோ ஸ்டோக்ஸ் லா வந்து 0.2 mm to 0.2 micron வரை தான் வேலிடாக இருக்கும். இனி எம்எம்ல சொன்னோம் அப்படின்னா 0.2 mm to 0.0002 mm. ஸோ த பார்ட்டிகல் சைஸ் வேலிட் ஃபார் ஸ்டோக்ஸ் லா இஸ் 0.2 mm to 0.0002 mm. ஸோ த வெட் சீவ் அனலைசிஸ் ஸ்பெசிமென் சைஸ் சீவ் ஓப்பனிங் சைஸ் வந்து 0.075 mm தட் இஸ் 75 micron. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், த பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் இஸ் ஈக்குவல் டு. ஸோ லிக்யூட் லிமிட் மைனஸ் பிளாஸ்டிக் லிமிட். ஆப்ஷன் பி ரைட் ஆன்சர். பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் ஐபின்னு சொல்லி டினோட் பண்ணுவோம். பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் ஐபி இஸ் ஈக்குவல் டு லிக்யூட் லிமிட் மைனஸ் பிளாஸ்டிக் லிமிட். ஸோ பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸை வச்சு சாயிலுடைய ஸ்டேட்டை நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணுறோம். நான் பிளாஸ்டிக், லோ பிளாஸ்டிக், மீடியம் பிளாஸ்டிக், ஹை பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு. பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் ஜீரோ மீன் பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் ஜீரோ மீன் த சாயில் இஸ் நான் பிளாஸ்டிக். பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் இஸ் லெஸ் தேன் 7 மீன் த சாயில் இஸ் லோ பிளாஸ்டிக். The plasticity index is 7 to 17 mean the soil is medium plastic. Plasticity index is greater than 17 mean the soil is highly plastic. So the 4 are classified under plasticity index for the soil. So you know plasticity index 0 varna the soil vandha enna solrom appadina non plastic nu solrom. So ip is equal to 0 mean soil is non plastic. Ip vandu or 3 condition la 0 va irukku. So என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படிங்கறத முக்கியமா பார்க்கலாம். So first vandu liquid limit பிளாஸ்டிக் லிமிட் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா ஐபி வேல்யூ ஜீரோ. லிக்யூட் லிமிட் இஸ் ஈக்குவல் டு பிளாஸ்டிக் லிமிட் மீன்ஸ் லிக்யூட் லிமிட் மைனஸ் பிளாஸ்டிக் லிமிட் இஸ் ஈக்குவல் டு ஐபி பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் தட் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ நெக்ஸ்ட் அனதர் ஒன், பிளாஸ்டிக் லிமிட் இஸ் கிரேட்டர் தேன் லிக்யூட் லிமிட் மீன்ஸ் பிளாஸ்டிக் லிமிட் இஸ் கிரேட்டர் தேன் லிக்யூட் லிமிட் மீன்ஸ் பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் இஸ் ஜீரோ. ஸோ அனதர் ஒன் கேஸ், லிக்யூட் லிமிட் பிளாஸ்டிக் லிமிட் கேனாட் பி டிடர்மைன் இஃப் போத் லிக்யூட் லிமிட் அண்ட் பிளாஸ்டிக் லிமிட் கேனாட் பி டிடர்மைன் மீன் பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் இஸ் ஜீரோ.
So for both three cases, for above three cases, the soil is in non-plastic condition. That is, plasticity index is zero. So first condition என்னன்னா liquid limit, plastic limit ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தது அப்படின்னா பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் ஜீரோ. பிளாஸ்டிக் லிமிட் இஸ் கிரேட்டர் தேன் லிக்யூட் லிமிட்டாக இருந்ததுன்னா பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் ஜீரோ. ஸோ பிளாஸ்டிக் லிமிட் லிக்யூட் லிமிட் ரெண்டுமே ஃபைன் பண்ண முடியல அப்படின்னாலும் அவங்க பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸ் வந்து ஜீரோ. ஸோ நெக்ஸ்ட்டு லிக்யூட் லிமிட் இன்க்ரீஸ் ஆகும்போது பிளாஸ்டிசிட்டி இண்டெக்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ த ஹைலி பிளாஸ்டிக் சாயில் என்னென்னா க்ளே தான். ஸோ க்ளே தான் வந்து ஹைலி பிளாஸ்டிக்காக இருக்கும். எதனால க்ளே வந்து ஹைலி பிளாஸ்டிக் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா டியூ டு அப்சார்ப்டு வாட்டர். ஸோ இது கூட ஒரு ஸ்டேட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் குவஸ்டின் தான். ஸோ க்ளே ஹேவ் ஹை பிளாஸ்டிசிட்டி டியூ டு தி அப்சார்ப்டு வாட்டர். ஸோ பென்டனிட் க்ளேயோட லிக்யூட் லிமிட் ஆல்ரெடி பார்த்தோம், 400 to 600%. ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பார்க்கலாம். இஃப் டியூரிங் ஏ பர்மியபிலிட்டி டெஸ்ட் ஆன் ஏ சாயில் சாம்பிள் வித் ஏ ஃபேலிங் இட் பெர்மியோமீட்டர் ஈக்குவல் டைம் இன்டர்வல்ஸ் ஆர் நோட்டட் ஃபார் ட்ராப் ஆஃப் ஹெட் ஃப்ரம் H1 டு H2 அண்ட் அகெயின் ஃப்ரம் H2 டு H3 தென் விச் ஒன் ஆஃப் தி ஃபாலோயிங் ரிலேஷன் வுட் ஹோல்டு குட். ஸோ பெர்மியபிலிட்டி டெஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஃபேலிங் இட் பெர்மியோமீட்டர் கொடுத்துட்டாங்க. ஃபேலிங் இட் பெர்மியபிலிட்டி டெஸ்ட்னாலே அது வந்து ஃபைன் ரெயின் சாயில் சில்டன் கிளைக்கு பண்ணுவோம், கோஸ்ட்லைன் சாயிலுக்கு கான்ஸ்டன்ட் பெர்மியபிலிட்டி டெஸ்ட் பண்ணுவோம். கான்ஸ்டன்ட் ஹெட் பெர்மியபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து ஹெட்டை வந்து கான்ஸ்டண்டாக மெயின்டைன் பண்ணுவோம், ஃபேலிங் இன் பெர்மியபிலிட்டியில் வந்து ஹெட் வந்து ட்ராப் ஆகும். இங்கே வந்து அதை தான் கொடுத்துருக்காங்க, டைம் கான்ஸ்டன்ட் டைம் இன்டர்வல் மெயின்டைன் பண்ணுவோம் ஃபேலிங் ஹெட்டில். ஸோ கான்ஸ்டன்ட் டைம் இன்டர்வலில் ஹெட் வந்து ஃபஸ்ட் இனிஷியலாக H1 to H2 ட்ராப் ஆகுது, நெக்ஸ்ட் H2 to H3 ட்ராப் ஆகுது. ஸோ ஜஸ்ட் H1 by H2 = H2 by H3 ரெண்டு ஈக்குவல் பண்ணனா உங்களுக்கு ஈக்குவேஷன் கிடைக்கும் H2 square = H1 H3. ஸோ எப்படி H1 by H2 = H2 by H3 நம்ம ஈக்குவேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ பெர்மியபிலிட்டிக்கு ஃபார்முலா இருக்கு ஃபேலிங் இட் பெர்மியபிலிட்டி டெஸ்ட்ல. பெர்மியபிலிட்டி ஃபார்முலா கேஸ் ஈக்குவல் டு 2.303 AL லாக் 10 H1 by H2 டிவைடட் பை AT. ஸோ 2.303 AL டிவைடட் பை ஏடிங்கிறத கான்ஸ்டன்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லாக் 10 H1 by H2 ஈக்குவல் டு லாக் 10 H2 by H3 சொல்லலாம். ஸோ H1 by H2 = H2 by H3. ஸோ அதுலேருந்து ஈக்குவேட் பண்ணும்போது H2 ஒரு பக்கமாக நம்ம கொண்டு வந்துடுவோம், லெஃப்ட் ஹேண்ட் சைட் H2 கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா H2 square = H1 into H3. ஸோ ரைட் ஆன்சர் இஸ் ஆப்ஷன் டி, H2 square = H1 H3. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், த சாயில் மோஸ்ட் சஸ்கப்டபிள் டு லிக்யூஃபேக்ஷன் ஆர். ஸோ லிக்யூஃபேக்ஷனுக்கு மோஸ்ட் சஸ்கப்டபிளான சாயில் என்ன அப்படின்னா சேச்சுரேட்டட் ஃபைன் அண்ட் மீடியம் சாண்ட் ஆஃப் யூனிஃபார்ம் பார்ட்டிகல் சைஸ். சேச்சுரேட்டட் ஃபைன் அண்ட் மீடியம் சாண்ட் ஆஃப் யூனிஃபார்ம் பார்ட்டிகல் சைஸ் ஆப்ஷன் பி ரைட் ஆன்சர். ஸோ சாயில் மோஸ்ட் சஸ்கப்டபிள் டு லிக்யூஃபேக்ஷன். ஸோ வாட் இஸ் லிக்யூஃபேக்ஷன்? ஸோ லிக்யூஃபேக்ஷன் இஸ் தி லாஸ் ஆஃப் ஷியர் ஸ்ட்ரென்த் டியூ டு எர்த்குவேக் ஷேக்கிங் ஆர் அதர் ராபிட் லோடிங். ஸோ சாயிலுடைய ஷியர் ஸ்ட்ரென்த் வந்து ரெடியூஸ் ஆகுது எர்த்குவேக்னாலேயோ இல்லை ஒரு சடன் லோடிங்னாலேயோ சாயிலுடைய ஸ்ட்ரென்த்தும் ஸ்டிஃப்னஸும் ரெடியூஸ் ஆகுறது தான் வந்து லிக்யூஃபேக்ஷன். இந்த லிக்யூஃபேக்ஷன் வந்து ஸோ எந்த மாதிரி சாயில் அக்வர் ஆகும்னா லோ டென்சிட்டி அன்காம்பேக்டட் லூஸ் சாயில்ஸில், லூஸ் சாயில் அக்வர் ஆகும், சேச்சுரேட்டட் லூஸ் சாண்டி சாயில்ஸில் தான் அக்வர் ஆகும். ஸோ ஏன்னா அந்த சாயில் வந்து ரொம்ப டென்சிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும் லூஸ் சாயிலுக்கு. ஸோ லோட் அப்ளை பண்ணும்போது ஈஸியாக கம்ப்ரஸ் ஆகும், டெண்டன்சி டு கம்ப்ரஸ் அந்த லோட் இஸ் அப்ளைடு. ஸோ டியூ டு லோ டென்சிட்டி அண்ட் அன்காம்பேக்டட் சாயிலாக இருக்கும் ஸோ சேச்சுரேட்டட் லூஸ் சாண்டி சாயில்ஸில் அக்வர் ஆகும். தட் இஸ் ஆப்ஷன் பி, சேச்சுரேட்டட் ஃபைன் அண்ட் மீடியம் சாண்ட் ஆஃப் யூனிஃபார்ம் பார்ட்டிகல் சைசஸ். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நெக்ஸ்ட் க்வெஸ்சன். ஸோ அடுத்த க்வெஸ்சன்ஸ்க்கான ஆன்சர்ஸ் ஸோ இதில் இருக்குது பாருங்கள், இந்த க்வெஸ்சன்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.